ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ ரெங்காஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான வெள்ளைன்னு வாழைத்தண்டு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணுறதுக்கு நான் 1/4 கப் பாசிப்பருப்பை அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டை சேர்த்து விட்டுக்கலாம். வாழைத்தண்டை நான் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். வாழைத்தண்டுக்கு உப்பு கம்மியாக தான் தேவைப்படும், அதனால் கொஞ்சம் மட்டும் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி இது 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ விசில் அடங்கினோன்னா குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட வாழைத்தண்டும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் தாளித்து சேர்த்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து விட்டுடலாம். கூடவே ஒரு வரமிளகாவை 2ஆக கிள்ளி சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம தாளித்ததை கூட்டில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து விட்டுடலாம். சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான வெள்ளைன்னு வாழைத்தண்டு கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.